உங்களுக்கு சளி, இருமல், மூக்கடைப்பு, தொண்டை வலி, உடம்பு வலி எல்லா பிரச்சனைக்குமே ஒரே மருந்து இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த சமகன் தான். இந்த சமகன் வந்து இப்போ நேற்று உருவான ப்ராடக்ட் இல்லை, ரொம்ப வருஷமாக இருக்குது. தெரிஞ்சதுலேருந்து இந்த ஒரு பேக்கெட் தான் எங்கள் வீட்டில் வந்து சளின்னு பிடிச்சாலே வந்து இதை கொடுப்பாங்க. எனக்கு அவ்வளோ டக்குன்னு கேட்கும். இது வந்து உடம்பு வலியாக இருந்தால் கூட இதை வந்து சாப்பிட்டாலும் க்யூர் ஆகிடும். பார்த்திங்கன்னா நேச்சுரல் ஹெர்பஸ். ஸோ எந்தவித சைடு எஃபெக்டும் இல்லை. குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக கொடுக்கலாம். ஸ்ப்ளிட் பண்ணி 3 வேளை 4 வேளையாக வந்து கொடுக்கலாம். இதே நம்ம ஏஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக ஒரு பேக்கெட் வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்டேக் பண்ணிக்கலாம். ரொம்ப சிவியர் கோல்டாக இருந்துச்சுன்னா ஒரு 4 ஹவர்ஸ்க்கு ஒரு சேசட் நீங்கள் எடுத்திங்கன்னா 1 டேயில் க்யூர் ஆகிடும். லைட்டாக இருந்துச்சுன்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் 2 பேக்கெட் நீங்கள் எடுத்திங்கன்னா அடுத்த நாளே வந்துட்டு இருந்த இடம் தெரியாமல் வலி, சளி பிடிச்சது, இருமல் எல்லாமே க்யூர் ஆகிடும். இல்லை உங்கள் வீட்டில் வந்து பெரியவங்களுக்கு அடிக்கடி உடம்பு வலி, சளி பிடிக்குது அப்படின்னா இந்த ஒரு பேக்கெட்டை வந்து வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. எத்தனை பேர் இந்த சமகன் வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, உங்களுக்கு க்யூர் ஆகிடுக்கு? எத்தனை பேருக்கு இந்த சமகன் வந்து ஃபேவரட் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.